Hi friends, welcome to my channel Aaha Suvai. இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு இம்யூனிட்டி கஷாயம் தான் பார்க்க போறோம். சோ நிறைய பேர் வந்து இப்போ கோல்டு, காஃப், ஃபீவர்னு சொல்லி ரொம்ப அவதிப்படுறாங்க. சோ அவங்களுக்காக மட்டும் இல்லாம எல்லாருமே வந்து இந்த கஷாயம் வந்து குடிக்கலாம். சோ சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சோ இந்த கஷாயம் நிஜமா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமானது. வாரத்துல 2 நாட்கள் எடுத்துக்கலாம் இதை. ஸோ என்னோட வீடியோஸ்லாம் பார்த்துட்டு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் எனக்கு நெக்ஸ்ட் அப்லோட்ஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இப்போ இந்த சூப்பரான இம்யூனிட்டி கஷாயம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த இம்யூனிட்டி கஷாயத்துக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வெத்தலை எடுத்திருக்கேன் நான், 3 கற்பூரவள்ளி இலை, ஒரு 10 துளசி இலைகள் எடுத்திருக்கேன். மிளகு வந்து ஒரு 20லேருந்து 25 மிளகு எடுத்திருக்கேன். சீரகம் ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கிராம்பு ஒரு 3, ஏலக்காய் ஒரு 2 எடுத்திருக்கேன். ஸோ அதே மாதிரி இஞ்சி பார்த்தீங்கன்னா நம்ம சுண்டு விரல் அளவுக்கு எடுத்து தோலை நீக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நான் அரிஞ்சு வச்சிருக்கேன். எலுமிச்சம்பழம் வந்து ஒரு 1/2 எலுமிச்சம்பழம் போதும். மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே மாதிரி பிங்க் ஹிமாலயன் சால்ட் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ இந்த இலைகள் எல்லாமே நல்லா வாஷ் பண்ணிட்டு சுத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மிளகு, சீரகம், கிராம்பு, ஏலக்காய் இது 4 பொருளையும் ஒன்றா போட்டு முதல்ல இடிச்சிடுங்க. ஸோ இந்த பொருள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்க சளி எல்லாத்தையும் முறிச்சிடும். சளி, இருமல், அதே மாதிரி இந்த தொண்டை புண்ணு இதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக குணமாயிடும். ஸோ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே 1-2 தான் நான் இடிச்சிருக்கேன், ரொம்ப பவுடர் ஆக்கலை. ஸோ இது மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கிட்டாலே போதும், இதோட எசன்ஸ் நல்லா இறங்கும். இந்த பொருளோட நம்ம இஞ்சியும் சேர்த்துக்கலாம். ஸோ இதையும் வந்து நல்லா லேசாக தட்டிக்கலாம். ஸோ இப்போ இந்த இஞ்சியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம தட்டி எடுத்துட்டோம். ஸோ நம்ம இடித்து வச்ச பொருள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். துளசி இலைகளை சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த கற்பூரவள்ளி இலைகளை சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இந்த கற்பூரவள்ளி, துளசி, வெத்தலை இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது. இது வந்து நம்ம மோஷன் வழியாக இந்த சளி வந்து வந்துடும். அடுத்து இந்த வெத்தலையை வந்து இதே மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக இது மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. ஸோ இதோட கொதிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா இதோட எசன்ஸ் நல்லா இறங்கிடும். அதனால தான் இதை வந்து நம்ம இடிக்கலை. அதாவது ஒரு 1/2 எலுமிச்சம்பழத்தை 4 துண்டை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் இதோட சேர்த்துக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள், உப்பு. இது சளி மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடம்புல இருக்க கொலஸ்ட்ரால் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்கு கற்பூரவள்ளி, துளசி, வெத்தலை இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிட்னி ப்ராசஸை வந்து ஹெல்த்தியாக வச்சுருக்கோம். ஒரு 150 ml அளவு தண்ணி நம்ம வந்து இதில் சேர்க்குறோம். ஸோ இதை வந்து நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இது பாதி அளவுக்கு நல்லா சுண்டி வரணும். 1 வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். ஸோ கற்பூரவள்ளி செடியும் துளசி செடியும் இப்போ எல்லார் வீட்லேயும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது கூட உங்கள் எல்லார் வீட்லேயும் இருக்கலாம். வெறும் வெத்தலை மட்டும்தான் நம்ம எக்ஸ்ட்ராவாக வாங்க போகிறோம். ஸோ மீதி பொருள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கிச்சனில் தினமும் சமையலுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் தான். ஸோ அதனால் ரொம்ப சுலபமாக இந்த கஷாயம் வந்து நீங்கள் போட்டு கொடுக்கலாம். நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் தான் நம்ம எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கிறது. ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா பாதி அளவுக்கு இது வந்து வத்திடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து இதை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சுண்டி இருக்க இந்த கஷாயம் வந்து ஸோ இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இந்த ஃபில்டர் பண்ண இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டஸ்ட்பினில் போட்டுறாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் நீங்கள் வீட்டில் செடி வளர்க்குறீங்க அப்படின்னா இதை வந்து அந்த செடிக்கு உரமாக யூஸ் பண்ணலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் தேன் ஆட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த தேனில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு சக்தி அதிகம். ஸோ குழந்தைங்க குடிக்க மாட்டேன்னு ரொம்ப வந்து வம்பு பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி தேனில் கலந்து கொடுக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா கஷாயம்லாம் இந்த தேன், பனங்கல்கண்டு இல்லை நாட்டு சக்கரை இந்த மாதிரி போட்டு கூட காசலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பெரியவங்களும் சின்னவங்களும் எந்த அளவுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் கொடுத்தா போதும், ஒரு 10 வயசு குழந்தைங்களுக்குள்ள. ஸோ பெரியவங்களுக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி கஷாயம் வந்து நீங்கள் வாரத்தில் 2 நாள் சாப்பிடுங்க. ஸோ அந்த சளி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மோஷனில் வந்துடும் நமக்கு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். இந்த மிளகுல வந்து நான் ஒரு டிப்ஸ் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இது மாதிரி ஒரு 10 குறுமிளகு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி வறட்டு இருமல் அதிகமாகவும் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருமல் இருக்கிறவங்க டெய்லி இரவில் வந்து ஒரு 10 மிளகு வாயில் போட்டு கொஞ்ச நேரம் வாயில் அடக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து மென்று அந்த சாரை வந்து முழுங்கினீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்தில் இந்த வந்த இருமல் காணாமல் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. கண்டிப்பா ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண டிப்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு இம்யூனிட்டி கஷாயம் நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி கஷாயம் நீங்களும் உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரெகுலராக கொடுங்க. இன்னைக்கு இருக்க காலகட்டத்துக்கு இந்த மாதிரி கஷாயங்கள், அதுவும் நேச்சுரலாக நம்ம செய்யக்கூடிய இந்த கஷாயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம உடம்புல இருக்க சளி எல்லாம் முறிச்சிடும். நம்மளோட மத ஆர்கன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இம்யூனிட்டி கஷாயம் வந்து ரொம்ப வந்து உதவிகரமாக இருக்கும். அதாவது கொலஸ்ட்ரால்
கொலஸ்ட்ராலையும் குறைக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி டயபெட்டிஸ் பேஷண்ட், கிட்னி பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கஷாயம் ரெகுலராக குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம இதில் வெத்தலை, கற்பூரவள்ளி, துளசி இந்த மாதிரி வந்து ஹெர்பல் ப்ராடக்ட்ஸை நம்ம நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம உடம்பு நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு இம்யூனிட்டி கஷாயத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு மறக்காம உங்கள் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆஹா சுவைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அடுத்தடுத்து நான் போடுற அப்லோட்ஸ்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபேஸ்புக் ஆஹா சுவை பேஜை லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.